சார் இது சர்வசக்தி ரிட்ஜருங்க. ரொட்டாவேட்டரோட ரிட்ஜர் அட்டாச்மெண்ட்டுங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணி 1.25 அடி 1.5 அடி 2 அடி 3 அடி 4 அடி இந்த மாதிரி பார்லாம் ஓட்டிக்கலாங்க. இது கரும்பு காடு, வெங்காயம், பருத்தி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்குங்க. இது ஒரு ஸ்பெஷல் டிசைனுங்க. சர்வசக்தியோட யூனிக் டிசைனுங்க. இது நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு பெஸ்ட்டு டிசைனுங்க.